சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேசுகிறேன். இப்போ பாருங்க, ஒரு சாண்ட்ரோ வந்துருக்குது. சாண்ட்ரோவில் வந்து சூப்பராக இருக்கும் வண்டி. 2003 மாடலு, 2 ஓனரு, ஜிப் டிரைவ், அதாவது ஏசி பவர் சரி கிடையாது. வண்டி அட்டகாசமாக இருக்கும். 4 டயரு நியூ பிராண்டு. அதே மாதிரி ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும். ஹெட்லைட் டூம்பு பார்த்தா புதுசாக இருக்கும். அந்த விலைக்கு அட்டகாசமாக இருக்குது சார். அதாவது 2003 மாடல், 2 ஓனரு, 1 வருஷம் பேப்பர் கரண்ட் இருக்குது. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. இந்த இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா ₹1 85 70 இருக்குது. ஆனால் சரவண தரப்பு ரேட்டு பார்த்தா நீங்கள் அசந்து போயிடுவீங்க. ஏலத்தில் சார் 70 கிடையாது சார், 65 கிடையாது சார், 60 கிடையாது சார், 55 கிடையாது சார். அப்போ எவ்வளோ சார் தரீங்க? வெறும் 49 ரூபாய்க்கு இந்த வண்டி தர்றேங்க. எவ்வளோக்கு? 49 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேங்க. நீங்கள் எல்லோரும் இங்கே வரீங்க, இந்த வண்டி எடுத்துன்னு போகிறீங்க. ஏன் சொல்லிட்டா, நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, பெல் அடிச்சது கோசமே இந்த வண்டி 49 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேங்க. ஏன் சொல்லல, மக்கள் அந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சுருந்த ஒரே காரணத்தால் உங்களுக்கு இன்றைக்கு இல்லை என்றைக்கும் அந்த சரவணன் இந்த மக்களுக்கோசம் அடிமை. ஏமா அடிமை. அதனால் நீங்கள் என்ன சொன்னால் செய்வேன் சார். அதனால் சார் நான் சொல்கிறது ஒன்று செய்யுது ஒன்று சார். நீங்கள் வாங்க, வெறும் 49 ரூபாய்க்கு 2003 23 வரைக்கும் பேப்பர் கரண்ட் வண்டியை வேறு யாராவது தரேன் நான் தரேங்க. ஏன் சொல்லிட்டா, உங்களுக்கோசம் நான் இறங்கி செய்யலான்னு இனிமேல் என்ன ஏன் சொல்லலா சார். அதாவது நான் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணி எப்படி பார்த்தாலும் ஒரு மாதமாவது ஆகும் நான் நினச்சிருந்தேன். ஆனால் இந்த அளவுக்குலாம் நான் நினச்சி கூட பாரு சார். டக்குன்னு ஒரு நாளைக்கு 1000, இன்னொரு நாளைக்கு 1000, இன்னொரு நாளைக்கு 1000, இன்னொரு நாளைக்கு 1000, அப்படியே ஏறியே போய் சார். இன்றைக்கி 5600 பேர் வந்துருந்தாங்க. யாருனால? என்னால் இல்லை, என் தம்பிங்கள, உங்களால். அதனால் உங்களுடைய அன்பு பாசம் என்றைக்குமே எனக்கு இருந்துகிட்டே இருக்கணும். உங்கள் ஆதரவு எனக்கு என்றைக்குமே இருக்கணும். வணக்கங்க. முடியாதுல்ல சார். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேசுகிறேன். இப்போ பாருங்க, ஒரு சாண்ட்ரோ வந்துருக்குது. சாண்ட்ரோவில் வந்து சூப்பராக இருக்கும் வண்டி. 2003 மாடலு, 2 ஓனரு, ஜிப் டிரைவ், அதாவது ஏசி பவர் சரி கிடையாது. வண்டி அட்டகாசமாக இருக்கும். 4 டயரு நியூ பிராண்டு. அதே மாதிரி ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும். ஹெட்லைட் டூம்பு பார்த்தா புதுசாக இருக்கும். அந்த விலைக்கு அட்டகாசமாக இருக்குது சார். அதாவது 2003 மாடல், 2 ஓனரு, 1 வருஷம் பேப்பர் கரண்ட் இருக்குது. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. இந்த இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா ₹1 85 70 இருக்குது. ஆனால் சரவண தரப்பு ரேட்டு பார்த்தா நீங்கள் அசந்து போயிடுவீங்க. ஏலத்தில் சார் 70 கிடையாது சார், 65 கிடையாது சார், 60 கிடையாது சார், 55 கிடையாது சார். அப்போ எவ்வளோ சார் தரீங்க? வெறும் 49 ரூபாய்க்கு இந்த வண்டி தர்றேங்க. எவ்வளோக்கு? 49 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேங்க. நீங்கள் எல்லோரும் இங்கே வரீங்க, இந்த வண்டி எடுத்துன்னு போகிறீங்க. ஏன் சொல்லிட்டா, நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, பெல் அடிச்சது கோசமே இந்த வண்டி 49 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேங்க. ஏன் சொல்லல, மக்கள் அந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சுருந்த ஒரே காரணத்தால் உங்களுக்கு இன்றைக்கு இல்லை என்றைக்கும் அந்த சரவணன் இந்த மக்களுக்கோசம் அடிமை. ஏமா அடிமை. அதனால் நீங்கள் என்ன சொன்னால் செய்வேன் சார். அதனால் சார் நான் சொல்கிறது ஒன்று செய்யுது ஒன்று சார். நீங்கள் வாங்க, வெறும் 49 ரூபாய்க்கு 2003 23 வரைக்கும் பேப்பர் கரண்ட் வண்டியை வேறு யாராவது தரேன் நான் தரேங்க. ஏன் சொல்லிட்டா, உங்களுக்கோசம் நான் இறங்கி செய்யலான்னு இனிமேல் என்ன ஏன் சொல்லலா சார். அதாவது நான் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணி எப்படி பார்த்தாலும் ஒரு மாதமாவது ஆகும் நான் நினச்சிருந்தேன். ஆனால் இந்த அளவுக்குலாம் நான் நினச்சி கூட பாரு சார். டக்குன்னு ஒரு நாளைக்கு 1000, இன்னொரு நாளைக்கு 1000, இன்னொரு நாளைக்கு 1000, இன்னொரு நாளைக்கு 1000, அப்படியே ஏறியே போய் சார். இன்றைக்கி 5600 பேர் வந்துருந்தாங்க. யாருனால? என்னால் இல்லை, என் தம்பிங்கள, உங்களால். அதனால் உங்களுடைய அன்பு பாசம் என்றைக்குமே எனக்கு இருந்துகிட்டே இருக்கணும். உங்கள் ஆதரவு எனக்கு என்றைக்குமே இருக்கணும். வணக்கங்க.